அன்பே சிவம். இன்னைக்கு அம்பாள் எந்த தரிசனத்தில் இருக்காங்க? வணக்கம் கோ டெம்பிள் வியூவர்ஸ். இன்னைக்கு நவராத்திரி திருவிழாவுடைய 4ஆம் திருநாள். இன்னைக்கு அம்பாள் எந்த அலங்காரத்தில் இருக்காங்கன்றதை பார்ப்போம். அம்பாளுக்கு நடக்கிற தீபாராதனை காட்சிகளை பார்ப்போம். நிறைய பலன் உண்டு இந்த காட்சிகளை பார்த்தா. வாங்க சேர்ந்து தரிசிக்கலாம். அம்பாளுக்கு சகஸ்ர அர்ச்சனை நடக்குது. அம்பாள் வந்து நாக அலங்காரம். சகஸ்ரார்ச்சனை முடிஞ்சு அம்பாளுக்கு நைவேத்திய பிரசாதம் நடந்து இப்போ திருக்காட்சி.
ईशेत्वोज्येत्वा वायवस्थो वायवस्थदेवो वस्तविता प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे अग्नाय धिवीतये ऋषानो हव्यदातये निहोदादत्सि बलिहिषे शन्नो देवीरभिष्टयापो भवन्तु वीतये शय्यारभिश्रवन्तु नः अथातो दर्शपूर्णमासूर्याख्यास्यामः रातरग्निहोत्रं हुत्वा अन्यमाहनीयं मृडीय अग्निरन्वा दधाति नगदश्रियोऽन्यमग्निं मृडयति டெம்பிள் வியூவர்ஸுக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான தரிசனம் கிடைச்சிது. கற்பகாம்பாள் நாக வாகனத்தில் நம்மளுக்கு தரிசனம் கொடுத்தாங்க. தீபாராதனைகளை பார்த்தோம். தினமும் நவராத்திரி திருவிழா நடக்கும்போது இங்கே நம்ம தினமும் இதை கவர் பண்ணி ஸ்பெஷலாக கோ டெம்பிள் வியூவர்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவ் ஃபுட்டேஜஸ் தான் நம்ம இதை போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தட் நான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா தினமும் இந்த மாதிரி திருக்கோயில்களுடைய தீபாராதனை காட்சிகள், திருக்கோயில்களுடைய வரலாறு இதெல்லாம் போடுறதுக்கு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளிச்சிங்கன்னா நம்ம நிறைய கோயில்களுக்கு தரிசனம் செய்யலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ இதோட முடியுது. தேங்க்யூ வெரி மச் பார்த்ததுக்கு.